Hello everyone, welcome to Vijay Chemistry, and today we are going to discuss about the stereochemistry part 4. In part 4 we are going to discuss about what? The RS configuration. Please note, it's the most important topic in stereochemistry. The most important topic. And today I am going to discuss about very important 5 rules. Okay, using the 5 rule we can decide what? The RS configuration. First note, basic introduction, what is R? R mean rectus. Please note, what is R? R mean rectus. R-E-C-T-U-S. What is rectus? It means right side. It means what? The clockwise rotation. What is R? It's a clockwise, okay? It's a clockwise rotation, please note. Clockwise rotation, okay? What is S? S means sinister, please note. S-I-N-I-T-E-R, sinister. What is sinister? Left. It is anti-clockwise rotation. Please note. This is anti-clockwise rotation. This is anti-clockwise. Anti-clockwise rotation. Okay. The base on purity rule. Okay. Based on the numbering, we can do what? The clockwise or anti-clockwise. For example, here 1 is here, 2 is here, 3 is here, 4 is here. How can I rotate? I do clockwise. 1, 2, 3, 4. Then what is the R configuration? Understand? Similarly, I go for this one. Here 1 is here. இங்க 2 இருக்கு இங்க 4 இருக்கு இங்க 3 இருக்கு listen during rotation don't forget during rotation you can forget the fourth one மறந்திரலாம் அப்ப என்ன பண்ணலாம் 1 2 3 மட்டும் பாத்து okay 1 2 3 என்னது அப்படினா clockwise அப்ப இது ஆர் தான் okay அப்ப 1 2 1 2 3 அசைன்மென்ட் ரொட்டேட் பண்ணும்போது 1 2 3 அந்த நடுவுல 4 இருந்தா அது வந்து கன்சிடர் பண்ண தேவையில்லை okayவா அப்ப clockwise னா ஆர் ஆர் ஆன்டி clockwise rotation னா yes okay how can I deciding 1 2 3 னா is based on what the CIP rule now note other basic information please note nomenclature please note nomenclature there are generally two classification for organic molecule one is absolute configuration and second one is relative configuration what is absolute configuration that is called RS configuration what is relative configuration that is DL capital D and capital L okay and today we are going to discuss only one only the absolute configuration of RS okay what is important rule please note very important that is called priority rule please note priority rule priority rule the rules based on what on the three scientists okay what are three scientists Kohn Englund Prolong please note that is called CIP rule what is rule called CIP rule what is CIP Kohn C-H-A-N Kohn Englund in gold prolong rule okay this is called what CIP con c ingro ip okay CIP okay I go and discuss what is important five rules okay five important rules I am going to discuss about what in the CIP rule first one please what is the first rule rule number 1 very important rule number 1 okay note atomic number what is rule number 1 atomic number higher the atomic number higher the priority atomic number note higher the atomic number we call this an okay atomic number an please note higher the atomic number higher the priority number give the first priority okay give the first priority priority for example okay this carbon attached with fluorine chlorine bromine iodine which is atomic number iodine is atomic number idha first one adukapra next paanga fluorine chlorine bromine is the apa idha second one apra chlorine from fluorine fourth one understand this is the priority apa idha atomic number give the first priority okay idha first rule number 1 rule number 2 please note what is rule number 2 very simple rule number 2 if atomic number same okay if atomic number is same look mass number very important same then look mass number higher the mass number higher the first priority okay higher the mass number please note higher the mass number
mass number give first priority. Number give first priority. Listen, atomic number same are the mass number. Okay, give first priority. First priority is now very important. Priority. Okay. For example, same. Okay, listen. We have to always attach atom. Okay, this attach atom. First atom. Na paakanum. Purida? First atom. First atom. First atom. Similarly, I take carbon atom. Here fluorine. Here hydrogen. Inga vandu deuterium. Inga tritium. Right? Fluorine vandu highest atom 9. Right? Apidha first priority. Ipo combination vandu hydrogen deuterium tritium. Idu hydrogen. Idu deuterium. Idu tritium. Right? Atomic number for three element 1 1 1. Mass number 1 2 3. Edha ayyada mass number tritium anala this is 2, this is 3, this is 4. Okay, this 3, understand, this is 2, this is 1. Appo eppo vandu element vandu mass number same a irukko, let's go for what ayyada, let's go for, so eppo vandu atomic number same a irukko, let's go for the mass number, higher the mass number higher the priority. Okay, rule number 2. Rule number 3 is very very important, please note, put the star on this. Rule number 3 is very very important. Rule number 3, put the star. Note, if attach atom, very important, if attach atom, if attach atom, if atom, if atom attached, if atom attached to central atom, central atom is same orbit. Okay, and give priority, very important rule. Give priority as per miss prior group, miss prior atom. Okay, I give the example, you will understand better. See, I take this number. Okay, the Fisher projection in the configuration of C D deuterium irukku inga Cl inga hydrogen inga carbon inga carbon pathina inga H inga H inga OH. Okay, inda carbon la pathina inga F inga hydrogen inga OH. Okay, inda molecule la carbon deuterium inga bromine inga vande OH. Now see, this is a chiral carbon, right? This is chiral carbon. Now see, inga na inga radicha carbon, inga carbon, ingium carbon, ingium carbon. Appa ellame carbon first carbon attach irukka, next na ponu. Listen, if the atom attached the central atom same, I mean first atom same a irundha, let's look for second atom. Okay, ipo inda carbon la enna enna combination irukku, inda carbon la paருங்க, chlorine irukku, deuterium irukku, hydrogen irukka. Adha inda carbon enna enna combination, inda carbon la, inda carbon la pathina hydrogen, hydrogen first atom paருங்க, oxygen. Okay, appo hydrogen irukku, hydrogen irukku, oxygen irukku. Go for this element, idhula enak hydrogen fluorine oxygen, idhula enna irukku, idhula hydrogen fluorine oxygen, idhula enna, idhula enna irukku, adhe mari carbon la bromine oxygen deuterium, right? Bromine oxygen deuterium. Appa okay, deuterium appa endha element la is atomic number attached irukku. Listen morning, indha first la pathina irukku Cl irukku, deuterium irukku, hydrogen irukka. Okay, indha carbon la enna irukku, indha carbon la enna irukku, indha carbon la, carbon la enna irukku, hydrogen, hydrogen oxygen. Adutha carbon la hydrogen fluorine oxygen, adha adutha carbon la hydrogen oxygen bromine. Appa இந்த நாலு கார்பன்ல எந்த கார்பன் ஹையஸ்ட் அட்டாமிக் அட்டாச் இருக்கு? புரோமினா. அப்ப இதுதான் ஃபர்ஸ்ட். லெசன் அப்ப திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் ஒன். அண்டர்ஸ்டாண்ட்? திஸ் இஸ் வாட்? திஸ் இஸ் எ ஃபர்ஸ்ட் ஒன். அப்ப இது கார்பன், இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன். ரைட்டா? இது ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் பாருங்க. இங்க இருக்கு ஹைட்ரஜன் ஃப்ளூரின் ஆக்ஸிஜன், இங்க ஹைட்ரஜன் ஹைட்ரஜன், இங்க குளோரின் இருக்கா? அதான் செகண்ட் ஹையஸ்ட் அட்டாமிக் நம்பர். அப்ப இது செகண்ட் ஒன். அதுக்கு அப்புறம் இங்க ரெண்டு ஹைட்ரஜன், இங்க ஒரு ஃப்ளூரின். ஓகே, ஒரு ஃப்ளூரின் இஸ் ஹையஸ்ட் ரைட். ஃப்ளூரின் ஹையஸ்ட் அட்டாமிக் நம்பர் கம்பேர்ட் டு ஹைட்ரஜன் ஆக்ஸிஜன். அப்ப திஸ் இஸ் வாட்? தேர்ட். திஸ் இஸ் ஃபோர்த். Priority for the molecule, very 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 important. Okay, if attach atoms, if the atom attached to central atom same, give the prior as per next prior. First atom same on the next atom bond, next atom same on the next atom bond. Okay, it's a rule number 3. What is rule number 4? Please note this also very important, put the star on this. Rule number 4. Okay,
It's for what is the rule? It's a multiple bond. In case of multiple bond, how can I decide? Multiple bond rule. Okay. This rule number, I think rule number 3, right? Rule number 4. Okay, rule number multiple bond. See, suppose நம்ம கொடுத்த மாலிகுல வந்து C double bond ரூல் வந்துச்சோம். I get they give C double bond. நாம என்ன பண்ணோம்? What is our target? We have to convert to single bond ஆ மாத்தணும். எப்படி மாத்தற single bond ஆ கோணி. இந்த ரெண்டு bond இருக்கா? ஒரு bond ஆ மாத்தேன். போட்டாச்சு. என்ன பண்றீங்க? இந்த bond break பண்ண மாத்தீங்களா? அப்ப இங்க ஒரு bond போடுங்க. அப்ப இதுல என்ன கார்பன் என்ன அட்டாச் இருக்கு? ஆக்ஸிஜன். அப்ப இங்க கூட ஆக்ஸிஜன். ஆக்ஸிஜன் அட்டாச் இருக்கு கார்பனா கூட கார்பன். இப்படி மாத்தணும். அண்டர்ஸ்டாண்ட்? இது டூப்ளிகேட். புரியதா? Listen, I am going to change this one. See, இது மாத்தலாமா? கார்பன் டபுள் பாண்ட் கார்பன் இது எப்படி மாத்த முடியும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் சிங்கிள் பாண்டா மாத்தணுமா சிங்கிள் பாண்டா மாத்தாச்சு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் இங்க ஒரு பாண்ட் பாண்ட் ஃபார்ம் பண்ணணுமா இந்த கார்பன் எதுக்கு கிடைச்சு கார்பனா அதே கார்பன் இங்க என்ன கார்பன் அதே கார்பனா கார்பன் நோ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் வே யூ ஹேவ் டு கன்வெர்ட் அப்ப இது கன்வெர்ட் பண்ண ஃபார்ம் நம்ம 1 2 3 போட ஆர்எஸ் கண்டுபிடிக்கணும் புரியுதா ஐ கோ ஃபார் கார்பன் கார்பன் ட்ரிபிள் பாண்ட் எடுத்துக்கலாம் சிம்பிள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் லிசன் ட்ரிபிள் பாண்ட் கொடுத்தா யாரு கார்பன் சிங்கிள் பாண்டா மாத்தணும் ஃபர்ஸ்ட் டபுள் பாண்டா மாத்துங்க கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இங்க ரெண்டு பாண்ட் போட்டுக்கும் அப்ப இது கார்பன் அட்டாச் டு கார்பனா இங்க கார்பன் திஸ் அட்டாச் டு அகைன் கார்பனா இங்க கார்பன் திருப்பி சிங்கிள் பாண்டா மாத்தலாம் எப்படி மாத்தலாம் அதே மாதிரி கார்பன் இங்க கார்பன் ஆட்டம் இருக்கு இங்க கார்பன் இங்க கார்பன் ஆட்டம் இருக்கு இந்த பாண்ட பிரேக் பண்ணியாச்சு அப்ப இங்க ஒரு பாண்ட் இங்க ஒரு பாண்ட் போட்டாச்சு அப்ப இங்கேயும் கார்பன் இங்கேயும் கார்பன் அண்டர்ஸ்டாண்ட் தி ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் செகண்ட் எக்ஸாம்பிள் அண்ட் தேர்ட் எக்ஸாம்பிள் ஐ கோ ஃபார் ஃபோர்த் எக்ஸாம்பிள் சி திஸ் ஒன் ஃபோர்த் ஒன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் கார்பன் ட்ரிபிள் பாண்ட் எப்படி சார் மாத்த முடியும் சிம்பிள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் சிங்கிள் பாண்ட் டபுள் பாண்டா மாத்தணுமா கார்பன் டபுள் பாண்ட் என் அப்ப இங்க ஒரு பாண்ட் இங்க ஒரு பாண்ட் திஸ் கார்பன் அட்டாச் வித் நைட்ரஜன் அப்ப நைட்ரஜன் போடு திஸ் அட்டாச் கார்பன் கார்பன் போடு திருப்பி இதை மாத்தலாமா இப்படி மாத்தலாம் அதே மாத்தலாம் அப்ப கார்பன் இங்க நைட்ரஜன் இங்க நைட்ரஜன் இருக்கு இங்க கார்பன் இருக்கா இந்த பாண்டை பிரேக் பண்ணியாச்சா அப்ப இங்க ஒரு பாண்ட் இங்க ஒரு பாண்ட் போட்டாச்சு இப்ப கார்பன் அட்டாச் வித் நைட்ரஜன் நைட்ரஜன் அட்டாச் வித் கார்பன்னா கார்பன் இப்படி மாத்தணும் புரியுதா திஸ் இஸ் கால் வாட் டூப்ளிகேட் ரூல் ஐ மீன் கொடுத்த மாலிகுல மல்டிபிள் சிங்கிள் பாண்டா மாத்தணும் இது மாதிரி மாத்திட்டு வி கேன் டூ ஆர்எஸ் இஸ் ரூல் நம்பர் 4 இஸ் வெரி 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 இம்பார்ட்டன்ட் சோ பேஸ்ட் ஆன் திஸ் rule I going to solve one problem okay how to do the numbering for the multiple complex see take the complex very important for exam point of view okay. here carbon inga CH3 inga CH3 inga CH3 okay. similarly in the carbon la carbon triple bond carbon H in the carbon la carbon hydrogen hydrogen inga CH3 okay in the carbon la இங்க கார்பன் எச் இங்க டபுள் பாண்ட் கார்பன் இங்க CH2 ஓகே ஃபர்ஸ்ட் பாருங்க ஃபர்ஸ்ட் ஆட்டம் இது கையில ஆட்டமா அப்ப இங்கேயும் கார்பன் தான் இருக்கு இங்கேயும் கார்பன் தான் இருக்கு இங்கேயும் கார்பன் தான் இருக்கு இங்கேயும் கார்பன் இருக்கா அப்ப நான் ஜஸ்ட் ஆட்டம் போகணுமா இந்த கார்பன் எத்தனை கார்பன் இந்த கார்பன் என்ன அட்டாச் இருக்கு கார்பன் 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 அப்ப திஸ் கார்பன் அட்டாச் டு ஒன் கார்பன் த்ரீ கார்பனா ஒரு கார்பன் அட்டாச் டு ஒன் இந்த கார்பன் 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 இப்ப இது என்ன பண்ணும் இதை டூப்ளிகேட்டா மாத்திரம் விட்டு மாத்தலாம் இப்படி மாத்தலாமா இது ஐ கோயிங் லைக் திஸ் இந்த கார்பன் சி வெயிட் மாத்தலாமா இப்ப இங்க கார்பன் இருக்கும் சிங்கிள் பாண்டா மாத்தியாச்சு அப்ப ரெண்டு பாண்ட் போடணும் இப்ப இங்கேயும் கார்பன் தான் இங்கேயும் கார்பன் தான் இங்கேயும் கார்பன் தான் இங்கேயும் கார்பன் தான் இங்க ஹைட்ரஜன் இது மாத்தியாச்சா இது மாத்தாரு இதுல எனக்கு ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் கார்பன் அப்ப இந்த கார்பன் என்ன இருக்கு ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் கார்பன் இருக்கு இது அதே மாத்தலாம் இப்படி மாத்தலாம் இதே வீடியோ மாத்தலாம் அதே மாதிரி கார்பன் இங்க கார்பன் இங்க ஒரு பாண்ட் கொடுக்கும் இங்கேயும் கார்பன் இங்க ஹைட்ரஜன் இங்க கார்பன் ரைட்டா இங்க ஹைட்ரஜன் இங்க ஹைட்ரஜன் மாத்தியாச்சா சிம்பிளா இப்ப பாருங்க இதுல என்ன இருக்கு கார்பன் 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 இதுல என்ன இருக்கு இந்த கார்பன் டேக் திஸ் கார்பன் இதுல என்ன இருக்கு கார்பன் கார்பன் கார்பனா இதுல என்ன இருக்கு கார்பன் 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 தான் இருக்கு கார்பன் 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 தான் இருக்கு இதுல என்ன ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் இது எடுத்துக்கலாம் என்ன இருக்கு கார்பன் கார்பன் ஹைட்ரஜன் ரைட்டா என்ன இருக்கு இதுல இந்த கார்பன் என்ன இருக்கு ஒரு கார்பன் ரெண்டு கார்பன் ஒரு ஹைட்ரஜன் அப்ப கார்பன் கார்பன் ஹைட்ரஜன் கண்டிப்பா இது மூணு கார்பன் இதுவும் மூணு கார்பன்னா கண்டிப்பா இது ஹையஸ்ட் ரைட்டா இல்லையா அப்ப இங்க போனோம் இதுல மூணுமே ரெண்டு ஹைட்ரஜன் ஒரு கார்பன் அப்ப இதான் லோயஸ்ட் நம்பரா புட் 4 இது 4 ஆயிருமா அண்டர்ஸ்டாண்ட் அப்ப இது தேர்ட் ஒன் வை தேர்ட் ஒன்னா இல்ல ரெண்டு கார்பன் தான் இருக்கு இல்ல மூணு கார்பன் இருக்கு அப்ப லிசன் அப்ப இந்த அப்ப இது வந்து ஃபோர்த் இது தேர்ட் ஆயிடுச்சு இதுதான் காம்படிஷன் இந்த ரெண்டுல வந்து இந்த கார்பன் ஃபர்ஸ்டா இந்த கார்பன் ஃபர்ஸ்டா கண்டுபிடிக்கணும் ரைட்டா இல்லையா இந்த கார்பன் வாங்க இதுல வந்து எல்லாம் சேம் ஆயிடுச்சு ஓகே அப்ப இதுல இந்த கார்பன் இருக்கு கார்பன் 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 இந்த கார்பன்லயும் கார்பன் கார்பன் கார்பனா அப்ப இது நெக்ஸ்ட் ஆட்டம் அப்ப நெக்ஸ்ட் இந்த கார்பனா இது போங்க இல்ல இந்த கார்பன் இந்த கார்பன் இந்த கார்பன்ல மூணு ஹைட்ரஜன் இருக்கா ஹைட்ரஜன் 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 அது இந்த கார்பன் என்ன செகண்ட் கார்பன்ல கார்பன் கார்பன் ஹைட்ரஜனா என்ன இந்த கார்பன்ல கார்பன் கார்பன் ஹைட்ரஜன் எது ஐயர் பிரையாரிட்டி ஹைட்ரஜன் ஐட்ட கார்பன் கார்பன் தான் ஐயர் பிரையாரிட்டி அப்ப விச் இஸ் ஃபர்ஸ்ட் ஒன் திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் ஒன் திஸ் இஸ் செகண்ட் ஒன் அண்டர்ஸ்டாண்ட் வெரி சிம்பிள் ஓகே வி ஹவ் டு வாட் வி ஹவ் டு டூப்ளிகேட் த மாலிகுல் பேஸ்ட் ஆன் த அட்டாச் ஆட்டம் வி கேன் டிசைட் வாட் த 1 2 3 ஓகே திஸ் வெரி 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 இம்பார்ட்டன்ட் அவர்
ஜாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் திஸ் டைப் ஆஃப் கொஸ்டின் கேன் ஆஸ்க். ஓகே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பைஃபைனல் ஸ்பைரோ காம்பன் கேட்பாங்க. திஸ் டைப் ஆஃப் பேசிக் ஆல்சோ யூ ஹவ் டு நோ டு அண்டர்ஸ்டாண்ட் த ஸ்பைரோ பைஃபைனல் காம்பன் ஆல்சோ. ஓகே திஸ் ரூல் நம்பர் ஃபோர் ரைட். ஓகே கோ ஃபார் ரூல் நம்பர் ஃபைவ் பிளீஸ் நோட். வாட் இஸ் ரூல் நம்பர் ஃபைவ்? ரூல் நம்பர் ஃபைவ் இட்ஸ் ஆல்சோ வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ வி ஆர் கோயிங் டு கம்பேர் ஆட்டம் அண்ட் லோன் பேர். ஆல்வேஸ் வாட் கம்பேர் டு ஆட்டம் அண்ட் லோன் பேர் which always give us priority. We have to give priority for lone pair. Very, very important, please note. Or always which pair? Lone pair is most priority compared to one atom. This we have to understand better. Okay? It's very, very important. Put the star on this. See. I give the example for understanding this concept. Take this example. Here carbon, double bond, inga O, vechirukku. Inga carbon, double bond, ஓ மைனஸ் இருக்கு. ஓகே மைனஸ் நான் ரூல் பண்ண, இது மைனஸ் நெகட்டிவ் சார்ஜ். இங்க வந்து நைட்ரஜன் கூட ஒரு ஹைட்ரஜன் இங்க லோன் பேர் இருக்கு. அதே இந்த நைட்ரஜன் கூட ஓகே இங்க நைட்ரஜன் பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கு. கண்டிப்பா இது ஃபர்ஸ்ட் சொல்லலாம் சார். இந்த கார்பன் இந்த கையில் கார்பனா இங்க கார்பன் இங்க நைட்ரஜன் ரைட் ஐஎஸ் அட்டாமிக் நம்பர். அப்ப கண்டிப்பா அப்ப இது இந்த டூல எதனா ஒன் டூ வரணும். இது இப்ப இந்த இது சி டபுள் பாண்ட் ஓ எச் இருக்குங்க. சி டபுள் பாண்ட் ஓ மைனஸ் இருக்கா? நெகட்டிவ் ஆட்டம்னா ஆட்டம் தான் ஃபர்ஸ்ட். அப்போ திஸ் இஸ் தேர்ட் ஒன், ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். திஸ் இஸ் ஃபோர்த் ஒன். இப்போ இங்கே வரலாம். திஸ் நைட்ரஜன் அட்டாச் டு வாட்? ஹைட்ரஜன் அட்டாச் டு மூணு ஹைட்ரஜனா? ஹைட்ரஜன். இப்போ திஸ் நைட் அட்டாச் டு நைட்ரஜன் லோன் பேர் ரைட். நைட்ரஜன் லோன் பேர். அப்போ இதுக்கு இது கேன்சல். அப்போ என்ன இருக்கு இது? இங்கே ஹைட்ரஜன் லோன் பேர். விச் ஐயர் பேர் ஆல்வேஸ் லோன் பேர் இஸ் ஐயர் பேர். அப்போ விச் இஸ் ஒன் ஃபர்ஸ்ட் ஒன்? திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் ஒன். Please note, this is first one and this is second one. Understand? Okay, if atom lone pair compare on the always what? The lone pair are the first priority compared to atom. Okay? Final rule number six is also very important. The five rule is enough. Rule number six you have to understand. Rule number six. Please note. Okay? Suppose, okay, the attached atom configuration is trans. Okay, if you're able to cis trans configuration, always priority. The cis is always what? The first priority compared to trans. I give an example for you. Take this one. Inga Cl, inga Br. Eta? Take this atom. Inga vandu CH3 irukku. Inga H irukku. Inga H irukku. Similarly, this. Take this atom. Inga H irukku. Inga H irukku. Inga CH3 irukku. Eta? Idha central atom. This is central atom. இங்க புரோமின், இங்க குளோரின். இங்க கார்பன், இங்கேயும் கார்பன், இங்க குளோரின். திஸ் சிஎல், இது புரோமின். திஸ் ஐயர் பிரியாரிட்டி ஆல்வேஸ் புரோமின் தான் ரைட்டா? ஐயர் அட்டாமிக் நம்பர் ஃபர்ஸ்ட் ஒன்னு, குளோரின் செகண்ட் ஒன். அப்ப இந்த ரெண்டு கார்பன் சேம். இந்த மொத்த குரூப் சேம். இந்த குரூப் டேக் திஸ் குரூப். திஸ் குரூப் ஆஃப் சேம். சேம் ஆட்டம் தான். என்ன கான்ஃபிகரேஷன்? இது சேம் குரூப் ஆப்போசிட். இது டிரான்ஸ், இது சிஸ். அப்ப எது சார் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னா? ஆல்வேஸ் இஸ் ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி, சிஸ் தான் தேர் ரைட். அப்ப இது இந்த இது வந்து ஃபர்ஸ்ட், இது வந்து செகண்ட், அப்ப விச் இஸ் தேர்ட்? சிஸ் தேர்டு, ட்ரான்ஸ் வந்து ஃபோர். அண்டர்ஸ்டாண்ட் திஸ் வே வாட் யூ ஆர் டு கிவ் த அசைன் த ஒன் டூ த்ரீ பேஸ் ஆன் வாட் த சிஐபி ரூல். ஓகே தி சிக்ஸ் ரூல் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் வாட் யூ கோயிங் டு அசைன் த பிரியாரிட்டி ஃபார் த ஆட்டம் டு ஃபைண்ட் அவுட் வாட் ஆர்எஸ் ரொட்டேஷன். அண்ட் அப்கமிங் வீடியோ யூசிங் சிக்ஸ் ரூல் ஐ கோயிங் டு சால்வ் லாட் ஆஃப் த ப்ராப்ளம்ஸ் இன் ப்ரீவியஸ் ஜாம் கொஸ்டின் ஆஸ் பிளஸ் வாட் வெரி இம்பார்ட்டன்ட் எக்ஸாம்பிள்ஸ் அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ. ஓகே அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் அண்ட் டாடா பை பை அண்ட் டேக் கேர் அண்ட் சி யூ நெக்ஸ்ட் வீடியோ ஆஸ் சூன் அஸ் பாசிபிள். பை.